ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல் ஈஸி டெக். இன்றைக்கி இந்த வீடியோவில் பட்ஜெஸோட கேஸ் செட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பட்ஜெஸோட கேஸ் செட்டப்பை 3 செட்டப் பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு செட் கேஸ் சைஸ், செகண்ட் அண்ட் தேர்ட் ஆக்சசரிஸ் அண்ட் ஃபுட்டு. இதை இப்போ நம்ம ஃபஸ்ட்டு செட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செட் கேஸ் சைஸ். கேஸ் சைஸ் 1x1x1.5 ஃபீட்டில் வைங்க. அப்போ தான் பட்ஜெஸ் ஃப்ரீயாக இருக்கும். அந்த கேஸை நீங்கள் 3 சைட் க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் ஹைட்டாகவே வைங்க. அப்போ தான் உங்கள் பட்ஜி சீக்கிரமாக ப்ரீட் பண்ணி ஏக் லே பண்ணும். அண்ட் செகண்ட் ஃபுட். நீங்கள் உங்கள் கேஜில் பட்ஜெஸ்க்கு தெனை அண்ட் வாட்டர், கட்டில் ஃபிஷ் போன், அதாவது கனவா ஓடு, இந்த 3 பொருளையும் எல்லா நேரமும் இருக்கிற மாரி பார்த்துக்கோங்க. சரி, தெனையை தவிர வேறு என்ன கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, முளைக்கட்டிய தானியங்கள், கீரைகள் அண்ட் லோபர்ட்ஸ்க்கு பிடிச்ச கொத்தமல்லி, புதினா வாரத்தில் 4 டைம்ஸ் வைங்க. அடுத்து ஆக்சசரிஸு. நீங்கள் பட்ஜெஸ் கேஜில் பொருள் வைக்கணும். என்ன பொருள்னு கேட்டிங்கன்னா, பானையும் குச்சியும் வைக்கணும். அப்போ தான் அதுக்கு மீட் பண்ணி பானையில் போய் எக் லே பண்ணும். சரி, இந்த வீடியோ முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா என் சேனலுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். தேங்க்யூ.